ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்னைக்கு தீபாவளி ஸ்பெஷலாக என்ன வீடியோ நம்ம சேனலில் பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரசகுல்லா அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் அண்ட் அது எப்படி பண்ணலான்றதை நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்னு பார்த்துடலாம். 1 லிட்டர் பால், இது ஏலக்காய் பவுடர் கொஞ்சம், ஒரு லெமனை ஜூஸ் எடுத்து வச்சுக்கோங்க, 1.5 கப்பு சுகர். இதை வச்சு தான் நம்ம ரசகுல்லா செய்ய போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணலான்றதை நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் 1 லிட்டர் பாலை ஊற்றி நல்லா காய்ச்சிக்கோங்க. பால் பாருங்கள் பொங்கி வருது. இன்னும் கொஞ்சம் நேரம் காயட்டும். இப்போ நம்ம சிம்மில் வச்சு நல்லா பாலை காய்ச்சிக்கலாம். பால் நல்லா காஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கேஸை ஆஃப் பண்ணி லெமன் ஜூஸை ஊற்றிக்கலாம், பாலை தெரிய வைக்கிறதுக்கு. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணும் போதே பாருங்கள் அந்த மாதிரி தெரிஞ்ச மாதிரி ஆயிடுது. ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க, ஃபுல்லாக நல்லா திரிஞ்சு வந்துடும் பால். பால் தெரியறதுக்கு லெமன் ஜூஸ் மட்டும்தான் இல்லை, வினிகரும் நம்ம போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். பால் ஃபுல்லாக தெரிஞ்சிருச்சு பாருங்கள் பன்னீர் மட்டும் தனியாக தெரியுது பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். இந்த மாதிரி கீழே ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அந்த பாத்திரத்துக்கு மேலே ஒரு ஃபில்டரு, அந்த ஃபில்டருக்கு மேலே ஒரு காட்டன் துணி போட்டு வச்சுருங்க. இப்போ நம்ம பாலை திரிஞ்சு வச்சுருந்ததை எடுத்து இப்போ போட்டுடலாம். அப்போ தான் நம்மளுக்கு அந்த வேஸ்ட்டாக இருக்கிறதெல்லாம் தனியாக வந்துடும், பன்னீர் தனியாக வந்துடும். இந்த மாதிரி ஃபுல்லாக தண்ணி இது பண்ணிவிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, அந்த லெமன் புளிப்பு தன்மையை எடுக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி அதிலே ஊற்றி போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா அந்த லெமன் டேஸ்ட் இருக்கும் பன்னீரில். ஸோ தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் க்ளீன் பண்ணி ஃபில்டர் பண்ணிட்டோம்னா பன்னீர் டேஸ்ட்டு மட்டும்தான் இருக்கும், அந்த லெமன் இது இருக்காது. நம்ம 1க்கு 2 தடவை நம்ம தண்ணி போட்டு நல்லா பன்னீர் அலசி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணிக்கோங்க. கவர் பண்ணி நல்லா புழிஞ்சு எடுத்துருங்க. அதில் இருக்கிற நம்ம தண்ணியெல்லாம் வெளியே வந்துடும். நல்லா புழிஞ்சிட்டு ஒரு நல்லா 1/2 hour அப்படியே வச்சிருங்க. நம்ம 1/2 hour அப்படியே வைக்கலாம், இல்லை கட்டி எங்கேயாவது தொங்க விட்டுடலாம். 1/2 hour ஆயிடுச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எல்லா தண்ணியும் நல்லா வடிஞ்சிருச்சு. இப்போ மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா உள்ளங்கையால் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அழுத்தி உள்ளங்கையால் பிசைஞ்சிக்கோங்க. நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா 15 மினிட்ஸ்க்கு உள்ளங்கையால் அழுத்தி பிசைஞ்சிக்கோங்க. எவ்வளோ சாஃப்டாக ஆகிடுச்சு பாருங்கள். 15 மினிட்ஸ் தொடர்ந்து நாங்கள் பிசைஞ்சோம், கரெக்டாக ஆகிடுச்சு பாருங்கள், சாஃப்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கிள்ளி அப்படி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம பால்ஸை உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம கிள்ளி வச்சுருந்ததை உள்ளங்கையால் வச்சு ரவுண்டாக இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி உருட்டிக்கலாம். பாருங்கள் அப்படியே குலாப் ஜாமுக்கு நம்ம பண்ணோம்ல அதே மாதிரி தான் இருக்கும். நல்ல ரவுண்ட் ஷேப்பில் உருட்டிக்கோங்க.
விரிசல்லாம் இல்லாமல் எவ்வளோ சாஃப்டாக அழகாக வருது பாருங்கள். இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த மாதிரி கேஸில் ஒரு பேன் வச்சுக்கிட்டு அதில் வந்து நம்ம 1.5 கப்பு சுகர் எடுத்தோம்ல அதில் போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம 5 கப்பு தண்ணி ஊற்றிடலாம். அதில் நல்லா கொதிச்சு வரட்டும். ஓகே, இப்போ வந்து சுகரில் வந்து டஸ்ட் இருக்கும் நிறைய, அதை வந்து எடுக்கிறதுக்காக காய்ச்சின ஆறுன பால் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த டஸ்ட்டெல்லாம் அப்படியே மேலே ஃப்ளோட் ஆகிட்டு வரும். அதை உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், நான் சொன்னது இதுதான். மேலே அப்படியே ஃப்ளோட் ஆகுது பாருங்கள், ஏடு மாதிரி. அதுதான் வந்து சர்க்கரையில் இருக்கிற டஸ்ட்டு. பாருங்கள், இதுதான் டஸ்ட்டு. இதோட நம்ம சாப்பிட்டா நம்மளுக்கு எப்படி இருக்கும் பாருங்கள். அதனால தான் இந்த மாதிரி நம்ம வந்து டஸ்ட்டெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு நம்ம மில்க் யூஸ் பண்ணுறோம். பாருங்கள், இவ்வளோ டஸ்ட் இருக்குது அதில். நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணால் போட்டுக்கலாம், இல்லைனாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம மேலே வந்து ஒரு கிளாஸ் போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இது ஆக்சுவலி ஒரு 20 மினிட்ஸ் நல்லா வேகணும். இப்போ 5 மினிட்ஸ் கழித்து நம்ம ஒரு தடவை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம போட்ட சைஸை விட டபுள் சைஸில் ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது பார்க்கும்போதே. லைட்டாக இப்படி வந்து திருப்பி விட்டுக்கோங்க, ஏன்னா ஒரே சைட்லேயே இருக்கக்கூடாது. கொஞ்சம் திருப்பி விட்டு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரசகுல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கேஸை ஆஃப் பண்ணி எடுத்து ஆற வச்சுக்கலாம். ரசகுல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஆறுனக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. வெளியில் வச்சு சாப்பிட்றத விட ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கும்போதே. பாருங்கள், எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்கள், சாஃப்டாகவும் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கும்போதே. அப்படியே நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே இருக்குது பாருங்கள். ரொம்ப ஜூஸியாக இருக்குது. இந்த மாதிரி இந்த தீபாவளிக்கு நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சென்னை ட்ரெண்ட்ஸ்க்கு. தேங்க்யூ.